லவ் பண்ணும்போது என் பேர் அவர் செல்போன்ல எப்படி தெரியுமா சேவ் பண்ணி வச்சிருந்தாரு? மை லைஃப்னு சேவ் பண்ணாருங்க. அப்படிதான் பண்ணுவாங்க. கல்யாணம் ஆச்சு சார், மை வைஃப்னு சேவ் பண்ணாரு. 2 நாள் ஆச்சு மை டார்லிங்னு சேவ் பண்ணாரு. நேத்து என் செல்ல காணமேன்னு அவர் செல்லுல இருந்து ஒரே ஒரு மிஸ்டு கால் கொடுத்தே ராங். நாளா சுட சுட காஃபி குடிப்பேன் மேடம், சூடா இட்லி சாப்பிடுவேன். என்னைக்கு கல்யாணம்னு ஒண்ணு ஆச்சோ அன்னையில இருந்து அத்தி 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 தான் காஃபி குடிப்பேன். ஏன் தெரியுமா? மனசுக்குள்ள இருக்க என் மாமனுக்கு சுற்றுமேன்னு ஒரு நல்ல எண்ணத்துல. பாத்தீங்களா என்னத்த சமைச்சு போட்டாலும் பாராட்டுறாங்களக்கா. நல்லா ஜேசிபி பொக்லைன் மிஷின் மாதிரி கப்பு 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 அள்ளி உள்ள கொட்டுறாங்களே தவிர இந்த மாடு தவிட திங்கும்ல அந்த மாதிரி தவிட்ட தின்னு தின்னு ஒவ்வொருத்தருக்கும் இட்டா தண்டி தொப்பை தான் வச்சிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா. சொந்தக்காரனாலே என்னப்பா நல்ல சொந்தக்காரன் கெட்ட சொந்தக்காரன், சொந்தக்காரனாலே சூனியக்காரன் தானே. இந்த 90s கிட்ஸ்க்கு 2K கிட்ஸ்க்கு 80s கிட்ஸ்க்கு ஒரு வித்தியாசம் இருக்கு நடுவர்களே. அழகா இருந்தா அது 2K கிட்ஸ், அறிவா இருந்தா அது 80s கிட்ஸ், அழகும் அறிவும் சேர்ந்து இருந்தா அதாங்க 90s கிட்ஸ். பொதுவா 2 பேர்கிட்ட நம்ம போய் சொல்லக்கூடாது சார், ஜாக்கிரதையா இருக்கணும். கடவுள்கிட்டையும் போய் சொல்லக்கூடாது, டாக்டர்கிட்டையும் போய் சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? கடவுள்கிட்ட போய் சொன்னா கடவுள் டாக்டர்கிட்ட அனுப்பிச்சிருவார், டாக்டர்கிட்ட போய் சொன்னா டாக்டர் கடவுள்கிட்டே அனுப்பிச்சிருவாரு. போய் வாடான்றுவாரு. ஏண்டி சேலையை கட்டிட்டு வெறுப்பேத்திட்டு இருக்கியா? எல்லாரும் உன்னதான் பாக்குறாங்க. தமிழ் நல்லா பேசுறீங்க, நீங்க மலையாளி தானே? மலையாளம் சுமாரா தான் பேசுவேன், தமிழ் நல்லாவே பேசுவேன். எவ்வளவு நாளா இங்க இருக்கீங்க? பிறந்ததுல இருந்தே இங்கதான். தமிழ் நல்லா பேச காலையிலத்துக்கு என்ன வைக்கிறதுனே தெரியல. அதான் ரவை இருக்குல்ல, எப்பவும் போல உப்புமா வைக்க வேண்டியதானே. அது இல்லப்பா, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ். இவன் சரியான பைத்தியம் இல்ல. அன்னத்த பாச்சையே அப்பத்தே கேக்கேனா அப்பாத்தியா அப்பத்தே கேக்கே தூ அப்பாத்தி தோ அப்பத்தே குட் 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 அப்பாத்தியே. தினமும் நினப்பு வளைக்கிறதே என்னை துளைக்கிறதே, கணங்கணமும் என்னை இழுத்து படுத்துற பாடு பொறுக்களியே, வெளியே வரவும் வழியில்ல, உள்ளுக்குள்ள துடிப்பும் கணக்கில்ல. ஓஹோ, அப்படி பாடணும்யா, அப்படி பாடணும்யா. அதை விட்டுட்டு வாய்க்கிறோம். நமக்கு பிடிக்காத கார் ஒண்ணு இருக்குது. இது என்ன கார் தெரியுங்களா? சொந்தக்காரு. உங்களுக்கு இதெல்லாம் வருது? எனக்கு தெரியல. காலையில் தொடும்போது மாலையில் தொடும்போது ராத்திரி நடு ராத்திரி. நம்ம பக்கத்து வீட்டு பிரியாவுக்கு அவங்க புருஷன் டெய்லி முத்தம் கொடுக்குறாரு. உங்களுக்கு அப்படி தோணி இருக்கா? எனக்கு நிறைய நாள் தோணி இருக்கு, ஆனா அவ புருஷன் கூடயே இருக்கானே. சுடு தண்ணி வைக்க சொன்னே வச்சியா? சுடு தண்ணி வைக்க போறப்ப தானே சிப்ஸ் வாங்கிட்டு வர சொன்னீங்க. வாங்கிட்டு வந்தியா? அப்பதானே அரிசியில கல்லு பொறுக்க சொன்னீங்க. பொறுக்குனியா? அப்பதானே காய்கறி நறுக்க சொன்னீங்க. நறுக்குனியா? அப்பதானே தயிர் கடைய சொன்னீங்க. குழந்தையாடா? அப்பதானே இங்க வர சொன்னீங்க. ஆக மொத்தத்துல எந்த வேலை? நாயா யாரி உரம்போக்கா சொல்றி பொறுக்கியா? ஏய், இந்த கிச்சிக்கால் வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத. ஒத்த கால தனியா வெட்டிப்பிடி ஒண்ணு. என்ன ஆட்டுற? 2 காலையும் வெட்டிப்பிடி வண்டி, அப்புறம் வண்டி வச்சுதான் தள்ளிட்டு போனோம். இனிமேல் அந்த வாத்தியா வீட்டு பக்கம் போன கண்ணமாப்பட்ட நான் இருக்குல்ல, கண்ணகி தலையா கண்ணமா பட்டியாங்கிற திங் பண்ணிக்க வரட்டா. உன்னையெல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு எருமை மாட்டையாவது கல்யாணம் பண்ணிருக்கலாம். சொந்தத்துல கல்யாணம் பண்ண கூடாது தெரியும்ல. அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான். இதை நாங்க 2 பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது. நீ ஆடினாத்தான் நாங்க அடிக்க முடியும், நாங்க அடிச்சாதான் நீ ஆட முடியும். என்னன்னு இது உத? உனக்கு என்ன தைக்கணும்? உங்க இஷ்டம் போல எது வேணாலும் தேங்க. எதை வேணாலும் தைக்கலாம்னா உன் வாயை தைச்சிடலாமா? உனக்கெல்லாம் பேசவே தெரியல. நேத்து வரைக்கும் மத்தவங்க தான் மதிக்காம இருந்தாங்க, இப்ப பெத்தவங்களும் மதிக்க மாட்டேங்கிறாங்கடா. ஆமாடா, நாம வேற வீட்டுல போய் பிறந்திருக்கோம்டா. நல்ல மனுஷன்டா. யாருனா? நான் தான்டா.
எங்க பாருங்க ஐயோ மனுஷனாடா நீங்க எல்லாம் ஐயோ அட பாவிகளா ஐயோ